எல்லோருக்கும் வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போதான் நான் என்னென்ன புதிய டிப்ஸ் போடுறேனோ அது எல்லாமே உங்களுடைய பார்வைக்கு வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ இதுல நம்ம பார்க்க போறது தூதுவளை அப்படிங்கிற ஒரு கீரையை பத்தி தான். இதை கீரைன்னு சொல்றதை விட மூலிகைன்னு சொன்னா ரொம்பவே சரியா இருக்கும். ஏன்னா இது வந்து ஒரு அற்புதமான மருத்துவ குணங்கள் கொண்ட ஒரு மூலிகை. இந்த தூதுவளையை பற்றி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் அதில் எவ்வளவு மருத்துவ குணங்கள் இருக்குது அப்படிங்கிறது வந்து நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. இப்போ நம்ம அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதை வந்து தூதுளம், தூதுளை, சிங்கவள்ளி, அலர்க்கம் அப்படின்னு பல பெயரில் சொல்கிறாங்க. இந்த தூதுவளை வந்து கற்பக விருட்சம் குடும்பத்தை சார்ந்தது அப்படின்னு நம்பப்படுகிறது. கற்பக விருட்சம் என்பது தேவலோகத்தில் இருக்கக்கூடிய ஒரு மகத்துவமான மரம். அந்த மரம் எப்படி உருவாச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து தேவர்களும் அசுரர்களும் அமிர்தம் எடுக்கிறதுக்காக பார்க்கடலை கடையும் போது அந்த பார்க்கடல இருந்து வெளிப்பட்ட ஒரு மரம் தான் வந்து இந்த கற்பக விருட்சம். இந்த கற்பக விருட்சம் மரத்துக்கு கீழே நின்றுட்டு நம்ம மனசுல என்ன நினைச்சாலும் அது உடனே நடக்கும் என்பது ஒரு நம்பிக்கை. அது மாதிரியான ஒரு மகத்துவமான விருட்சம் தான் வந்து இந்த தூதுவளை. இந்த தூதுவளை எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து கொடி போல படரும். அதோட இலைகள்லையும் தண்டு பகுதியிலையும் சின்ன சின்னதாக முட்கள் நிறைஞ்சிருக்கும். இந்த தூதுவளையோட பூ வந்து ஊதா நிறத்தில் இருக்கும். அந்த பூவோட அமைப்பு கத்திரி, சுண்டைக்காய் இதெல்லாம் இருக்குங்களா, அதோட பூ போலவே இருக்கும். இதை வந்து நீங்கள் வாரத்துக்கு ஒரு முறை சமைச்சு சாப்பிட்டுட்டு வந்தாலே உங்களுக்கு நிறைய பயன்கள் இருக்குது. நம்ம உடம்புல இருக்க நிறைய பிரச்சனைகளுக்கு இது வந்து ஒரு தீர்வாக அமையும். கோடை காலத்துலலாம் பார்த்தீங்களா, நம்ம உடல் சூடு, உடல் உஷ்ணம்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஆனால் இந்த தூதுவளையை நீங்கள் சாப்பிட சாப்பிட உங்களுக்கு இருக்க அந்த உடல் சூடு, உடல் உஷ்ணம் எல்லாமே வந்து நல்லாவே தணிஞ்சிரும். மழை காலத்துலேயும் குளிர் காலத்துலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடல் குளிர்ச்சி தன்மை வந்து அதிகமாக இருக்கும். நம்ம உடல் அதிகமான குளிர்ச்சியான நமக்கு ஜலதோஷம், இருமல், சளின்னு நிறைய பிரச்சனைகள் வரும். இந்த பிரச்சனைகளை நீங்கள் உடனே சரி செய்யலைன்னா இது வந்து நாட்பட்ட பிரச்சனைகளாக மாறிடும். இதை எப்படி நம்ம இந்த தூதுவளையை வச்சு சரி செய்கிறது அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். அதுக்கு 3 பொருட்கள் தாங்க தேவை. தூதுவளை 1 கப், பூண்டு 5 பல்லு, மிளகு 20. இந்த 3 பொருட்களையும் ஒரு வாணலியில் 1 ஸ்பூன் எண்ணெயை விட்டு நல்லா வதக்கிட்டு அதை துவையல் போல் அரைச்சி வச்சுட்டு நீங்கள் வாரத்துக்கு ஒரு முறை சாப்பிட்டுட்டு வந்தாலே உங்களுக்கு இந்த ஜலதோஷம், இருமல், சளின்னு எந்த பிரச்சனையுமே வராது. இந்த தூதுவளையை நீங்கள் சாப்பிட்றது மூலமாக உங்களுக்கு ஞாபக சக்தி வந்து அதிகரிக்கும். வல்லாரைக்கீரைக்கு அடுத்தது இந்த மூலிகை தான் நம்ம மூளையில் இருக்கும் செல்களை தூண்டி நம்மளோட நினைவாற்றலை வந்து பெருக செய்யுது. இது வந்து மூளையை சுறுசுறுப்பாக வச்சுக்கும், நம்மளும் வந்து சுறுசுறுப்பாக இருப்போம். அது மட்டும் இல்லாமல் இந்த தூதுவளை வந்து ஆஸ்துமாவுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதாவது மூச்சு பிரச்சனை இருக்கிறவங்க இதை சாப்பிட்டுட்டு வந்தால் அதிலிருந்து வந்து கண்டிப்பாக வந்து விடுபடலாம். இந்த தூதுவளை வந்து நீங்கள் ஜுரம் வந்தால் கூட எடுத்துக்கலாம். இதை கஷாயம் போல் வச்சு குடித்தா 3 நாளில் எப்படிப்பட்ட ஜுரம், ஜலதோஷம், இருமல், சளியாக இருந்தாலும் அது உடனே பறந்து ஓடிடும். இந்த கஷாயம் எப்படி வைக்கிறது அப்படிங்கிறது நான் இன்னொரு வீடியோவில் டீட்டெயிலாக போட்டிருக்கேன், அதை பாருங்கள். அடுத்தது இந்த மூலிகையை வச்சு நம்ம இரத்த சோகையை எப்படி சரி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இரத்த சோகை எப்படி வருது அப்படின்னு பார்த்தா, நம்ம உடலில் இருக்க இரத்தத்தில் வெள்ளை மற்றும் சிவப்பு நிற இரத்த அணுக்கள், அதாவது WBC, RBC. WBC தான் வந்து நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை தரக்கூடியது. இந்த RBCயும் WBCயும் நம்மளோட ரத்தத்தில் இருக்க வேண்டிய அளவில் இல்லாமல் கம்மியாக இருந்தால் அதுதான் வந்து இரத்த சோகை அப்படின்னு சொல்கிறோம். இதை எப்படி நம்ம தூதுவளையை வச்சு சரி செய்கிறது அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். அதுக்கு கொஞ்சம் தூதுவளையை எடுத்துக்கோங்க. 1 கப் தூதுவளையை எடுத்துக்கோங்க. நல்லா அலசிட்டு அதை ஒரு நியூஸ் பேப்பர் இல்லைன்னா பிளேட்டில் தனித்தனி இலைகளாக வச்சு உலர வைக்கணும். வெயிலில் உலர வைக்கக்கூடாது, நிழல்லையே தான் உலர வைக்கணும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துல இருந்து 10 நாட்கள் வரை ஆகும். நல்லா உலர்ந்த பிறகு அதை பொடி செஞ்சு வச்சுக்கோங்க. அந்த பொடியை நீங்கள் டெய்லி 1 கிளாஸ் மோரில் கலந்து சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு எப்படிப்பட்ட இரத்த சோகை பிரச்சனையாக இருந்தாலும் அது உடனே வந்து சரியாயிடும். உங்களுக்கு அந்த இரத்த சோகை அப்படிங்கிறத ஒரு பிரச்சனையே வரவே வராது.
வீடியோவில் நம்ம தூதுவளையோட சில பயன்களை பற்றி பார்த்தோம். இந்த தகவல்கள் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போதான் நான் என்னென்ன புதிய தகவல்கள் போடுறேனோ அது எல்லாமே உங்களுடைய பார்வைக்கு வந்து சேரும். நன்றி.